குற்றால அருவியில் செம்மையாக குளிக்கிறோம். குற்றாலம் பக்கம் செங்கோட்டை பார்டர் புரோட்டா கடையில் செம்மையாக சாப்பிட்றோம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸு கொட்டுது பாருங்க. தென்காசி கோபுர காற்று வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி சொன்னால் நல்லா இருக்காது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குற்றாலங்குள்ளார போகலாம். இவர் தாங்க எங்கள் ஊர் தலைவர் வெண்ணங்குடி முனியப்பன். இவரை கும்பிட்டுட்டு தான் எங்கே இருந்தாலும் எங்கள் ஊர் மக்கள் ஊரை விட்டு வெளியில் போவாங்க. எல்லை தெய்வம். நாங்களும் இவரை பார்த்துட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு பூஜையை போட்டு காலையிலேயே பூஜை நாம தான் பாருங்கள். பூஜை நடக்குது பாருங்கள். பூஜையை போட்டுட்டு நேராக ஒரு டீ கடைக்கு போய் நிறுத்தினோம். டீ கடையில் சுட்ட கீரை போண்டா இறக்கிட்டு இருந்தாங்க. கீரை போண்டாவும் சுண்டல் சாப்பிட்டுட்டு பாருங்கள். நேவிகேஷன் போட்டோம். குற்றாலம் 6.5 மணி நேரம் காட்டுச்சு. சேலம் டு குற்றாலம். அதுக்குள்ளார வழியில் பசிக்குதுன்னு சொல்லி அடையார் ஆனந்த பவனில் ஹைவேஸில் நிறுத்தி பாருங்கள். நம்ம பையன் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் என்ன ஆர்டர் பண்ணுவான்னு பாருங்கள். எடுத்தவனே அவன் எங்கே போனாலும் ரிப்பீட்டடாக அந்த ரெசிபியை நீ பார்க்கலாம். எங்கே போனாலும் ஒரே ரெசிபியை ஆர்டர் பண்ணி சாப்பிடும். அப்படி நம்ம குட்டி பையன். இது நம்ம லாங் ட்ரைவ்னால சிம்பிளாக இட்லி வாங்கிட்டோம். பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இது தான். நீங்கள் அடுத்தடுத்து எல்லா வீடியோவும் பார்க்கலாம். இதை ஒன்று மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். இது ஒன்று கொடுத்தா போதும் அவனுக்கு. அடுத்து வழியிலே பாருங்கள், அந்த என்ன அது பரமத்தி வேலூருங்க. பரமத்தி வேலூர்ன்ட்டு ஊர். அந்த ஊர் என்ட்ரன்ஸில் அந்த பிரிட்ஜு தண்ணி அடிச்சுட்டு போகுதுங்க. காவேரி ஆற்று தண்ணி பாலமே விட்டா உடஞ்சிட்டு போல இருக்கு. அந்தளவுக்கு ஃபோர்ஸு தண்ணி அடிச்சுட்டு போகுது. அது நின்று வீடியோ பிடிச்சோம். அது பார்த்திங்களா, அந்த விண்மில்லு வழியில் எங்கே பார்த்தாலும் காற்று ஃபுல்லாக இருக்குது போல இருக்குது. அதெல்லாம் கண்டுபிடிச்சி எல்லா இடத்துலையும் வந்து விண்மில் வச்சுருக்காங்க. காற்று அடிக்கிற இடம்லாம் வழி ஃபுல்லாக விண்மில் தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ பிடிச்சிக்கிட்டோம். 2 நிமிஷம் வண்டியை ஓரமாக நிறுத்துனாங்க. சரி, நல்ல ரெஸ்டாரண்ட்டாக ஹைவேல நிறுத்தினேன். அவங்க வாஷ்ரூம்லாம் போயிட்டு வந்தாங்க. அது வரைக்கும் கிட்ஸு விளையாடுறதுக்கு அங்கே கேமெல்லாம் இருந்துச்சு. அவங்க விளையாண்டுருப்பாங்க. இதாங்க அது இந்த ஏரோப்ளைன் கேம் மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டு சாமான மாதிரி இந்த உட்டனில் செஞ்சதெல்லாம் ஹைவே மேலேயே இத்தனை விஷயம் இருந்துச்சு. சரின்ட்டு பிடிச்சது வாங்கிக்கலான்னு தான் ஆசை. ஆனால் வாங்கலை, விலை அதிகமாக இருந்தனால. சும்மா வீடியோ மட்டும் பிடிச்சிட்டு காப்பி சாப்பிட்டு வந்துட்டோம். நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த பார்டர் புரோட்டா கடை வந்துருச்சு. வாங்க ஹோட்டலுக்குள்ளார போகலாம். பாப்பா ஹோட்டலுக்குள்ளார வெளியில் என்ன கூட்டம். பேர் கொடுத்து வெளியில் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க பேர் கூப்பிட்டோன்னு தான் சீட்டு கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் உள்ளார போய் உட்கார முடியுதுங்க. பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்ட்டு. வெளியிலேருந்து பார்க்குறது நீங்கள். உள்ளார பாருங்கள், உள்ளார எத்தனை கூட்டம் நின்றுருக்காங்கன்ட்டு உட்காந்துருக்காங்கன்ட்டு. ஒரு அடியாக சீட்டை பிடிச்சி உட்காந்து இலையெல்லாம் போட்டாங்க. டேபிள் ஃபுல்லாக பச்சை பசேல்ட்டு 50 இலை. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டர் வந்து பண்ணதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேர்ந்தது. நாட்டுக்கோழி, பிச்சி போட்ட கறி, பார்டர் கடை புரோட்டா, சால்னா, அடாடாடா. அப்புறம் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணோம் பாருங்க. அட்டகாசங்க மட்டன் பிரியாணி. எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டு, தூக்கல், அட்டகாசம். டெஃபரடியாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்டர் கடை புரோட்டா கண்டிப்பாக போய் ஆகணும். சாப்பிட்டு ரூம் போட்டு நைட்டு 7-8 மணி இருக்கும். நேராக பழைய குற்றாலம் போனால் அசந்துட்டங்க. ஃபால்ஸு கலராக லைட்டிங்ஸோட அரேஞ்ச் பண்ணி ஃபால்ஸ் அப்படியே கொட்டுது பாருங்க. நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு தண்ணியும் அட்டகாசமாக விழுந்துட்டு இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும் பாண்டியன் லாட்ஜு. அங்கேயும் வந்து நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் போய் சாப்பிடுவீங்க. நைட்டு டின்னர் அங்கே போனோம். மட்டன் கறி தோசை சாப்பிட்டோம். அப்புறம் மெயின் அருவி நைட் டைமில் போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வந்துடுவோன்னு போனோம். வழியில் உங்களுக்கு தான் தெரியல, நீட்டமாக கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கடைங்கள்லாம் பார்த்துட்டே போனோம். கொட்டுது பாருங்கள் தண்ணி. மெயின் அருவி பக்கத்துலலாம் போய் குளிக்கவே முடியாது. அந்த இடத்துலலாம் போய் குளிக்கவே முடியாது. அடிச்சுட்டு போயிடுவோம். நியூஸ்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா, அடிச்சுட்டு போயிட்டாங்கன்ட்டு. அதுக்கு மறுநாள் தாங்க நம்ம போனது. அது ஓரமாக அலோவ் பண்ணாங்க குளிக்கிறதுக்கு. அது யூஸ் பண்ணிவிட்டு குளித்தோம். அதுவே வந்து செம்ம ஃபோர்ஸு. ஓரமாக குளித்ததே வந்து பயந்துட்டு தான் குளித்தோம். அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஒரு அடியாக ஊற்றுது பாருங்கள் தண்ணி, அடித்து நவுத்துது மெயின் அருவி.
மக்கள் சந்தோஷமாக குளிச்சிட்டு இருக்காங்க. ஓரமாக லேடிஸ் பக்கம் லேடிஸ் குளிச்சிட்டு இருக்காங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ் குளிச்சிட்டு இருக்காங்க. நைட்டில் போனனால எல்லாம் நைட் ஃபுட்டேஜ் தாங்க என்கிட்ட இருக்குது. அப்புறம் ரூமில் போய் படுத்துட்டோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சனே ரூம் வாசல்லையே இந்த பதநீர், பனைமரம் நுங்கு பதநீர் எல்லாம் அந்த ஓலையில் போட்டு ஆளுக்கு ஒன்று குடித்தோங்க. முந்தா நாள் அந்த பார்டர் கடை போட்டால் சாப்பிட்டது அது இதுன்ட்டு கண்டதை முந்தா நாள்லாம் அடித்து விட்டது எல்லாமே அஜீர்ணம் ஆகாதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் ஜீரணம் ஆக்கி விட்டுருச்சு. அப்புறம் சூட்டை தணிச்சிருச்சு. அப்புறம் அவர் என்னென்ன விற்கிறான்ட்டு எல்லாமே அவர் வண்டியில் என்னென்ன இருக்குன்னு எல்லாம் ஒரு கிளான்ஸை பார்த்துட்டு எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். சந்தோஷமாக அவர் பில்லு கொடுத்து விட்டு அனுப்பிச்சி விட்டோம். சரி, காலையில் எங்கே அடுத்த ஃபால்ஸுக்கு போகலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்க முன்னாடியே அந்த ரெசார்ட்லேயே எங்கள் அம்மா பொங்கல் சுட்ட சுட்ட பொங்கல் செஞ்சிட்டாங்க. சேர்ந்து பொங்கலும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டுட்டு அடுத்த ஃபால்ஸ் எங்கேண்டு யோசிச்சுட்டு நேராக அந்த ஃபால்ஸுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த பொங்கலும் தக்காளி சட்னியும் சுட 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 சாப்பிட்டு ஜீர்மானம் பண்ணுறதுக்கு அடுத்த ஃபால்ஸ் இதோ சிற்றருவி. சிற்றருவியும் நம்ம ரூமும் ரொம்ப பக்கத்துனால நடந்தே போயிட்டோம். சிற்றருவிக்குள்ளார போகலாம் வாங்க, நடந்து போகலாம் வாங்க, கூப்பிட்டு போகிறேன். நடந்து போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கம் பச்சை பசேன்ட்டு. அருவியோட சத்தம் கேட்குது. அருவி சத்தத்தோட இந்த குட்டிச்சாத்தானோட சத்தம் தான் அதிகமாக இருக்குது. பையன் கூட விளையாண்டுட்டு நடக்கிறது அலைச்சல் தெரியாமல் இருக்கணுன்ட்டு பேச்சு கொடுத்துட்டு ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருந்தோம். அந்த ஸ்டெப்ஸ் ஏறினோடனே ரீச் ஆகிடுவோம் சிற்றருவி. அழகாக தண்ணி கொட்டிகிட்டு இருக்கோம். வாங்க கூப்பிட்டு போய் காட்டுறேன். மக்களுக்கு ஹெல்ப் செய்ய உதவ அங்கே செக்யூரிட்டி, போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இதாங்க சிற்றருவி. ஜென்ஸு சைடு எப்படி சந்தோஷமாக குளியல் போடுறாங்க பாருங்கள் சிற்றருவியில். ஸ்மால் ஃபால்ஸ். காலையில் பொங்கல் சாப்பிட்டு குளிக்க வந்தது. இப்போது மறுபடியும் பசி எடுத்துருச்சு. சரின்ட்டு அங்கேயே ஃபேமஸான அருவி பக்கத்துலேயே ஃபேமஸான உடுப்பி ஹோட்டல், அங்கே போயிட்டு மத்தியானம் சாப்பாடு ஆளுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு திருப்தியாக அங்கேருந்து நேராக கிளம்பி புலியருவி, டைகர் ஃபால்ஸ் சாப்பிட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு ஒரு குளியல். ஜீர்மானம் ஆகணும்ல நைட்டு சாப்பிட்றது, அதனால் அங்கே ஒரு குளியல். பார்த்திங்களா, அதுதான் புலியருவி. அது நம்ம இது பார்க்குறதெல்லாம் சின்ன சின்ன அருவி தாங்க இப்போ காட்டிகிட்ருக்கேன். புலியருவி, சிற்றருவி. ஏன்னா கையில் ஃபேமிலியாக குழந்தைங்க கூட போகிறவங்களுக்கு, பெரியவங்க குளிக்கவும் குழந்தைங்க குளிக்கவும் அருமையான இடம். சிம்பிளாக இருக்கும், நீட்டாக குளிப்பாங்க. தண்ணி பயந்துட்டு குளிக்காமலாம் இருக்க மாட்டாங்க, குளிப்பாங்க. அதனால தான் இந்த சின்ன சின்ன அருவியெல்லாம் கவர் பண்ணிட்டோம். இது பாருங்க, தான் அந்த மெயின் இடம், அந்த புலியருவியில் மெயின் இடம். அப்புறம் மெயினாக குற்றாலம் போகிறவங்க பார்க்க வேண்டியது, போக வேண்டியது இடம் இதுதான், தென்காசி. தென்காசி சாயங்காலம் நேரம் போயிட்டு அந்த கோபுரத்துக்கிட்டால உட்காந்துட்டு கோபுர காற்று வாங்குகிற சுகம் இருக்கே, அதை அனுபவிக்காதவங்க போயிட்டு வந்துடுங்க தென்காசி கோபுர காற்று. அப்புறம் நைட் ஆகிடுச்சு. நைட்டில் காட்டேஜில் நாமளே வடை சட்டி வச்சு சில்லி சிக்கன் போட்டுடலான்னு சொல்லி சில்லி சிக்கனை போட்டோம். சில்லி சிக்கன் சமைச்சி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அந்த போர்ட்டபிள் டேப் ரெக்கார்டு, அந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கர் வச்சு கிட்ஸுங்கெல்லாம் டான்ஸ் ஆடுங்கடா அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு டயர்ட் ஆகிட்டு தூங்கிட்டோம். அப்புறம் ஊருக்கு கிளம்பணும் இல்லைங்களா, பர்ச்சேஸ் பண்ணிட்டு தானே போகணும். சரின்ட்டு குற்றாலம் ஸ்பெஷல்
நேந்திரம் சிப்ஸு பார்த்தீங்களா எப்படி போகிறான் பாருங்கள், மிஷினில் போட்டு தள்ளுட இறக்கிட்டே இருக்குது சிப்ஸு. நேந்திரம் சிப்ஸு வாங்கினோம், அல்வா வாங்கினோம், எல்லாமே வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு காட்டேஜை காலி பண்ணிவிட்டு வழியில் பார்த்தீங்களா பழம் எத்தனை ரகம்ன்ட்டு கலர் எல்லா பழத்துலேயும் ஒரு காக்கா கிலோ எல்லா பழத்துலேயும் வாங்கிட்டு ஊர் வந்து சேர்ந்தோங்க. இது தாங்க எங்களோட குற்றாலம் ட்ரிப்பு. பார்டர் புரோட்டா கடை எல்லாமே. மெயினாக ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், என்னன்னு பாருங்கள், கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். அஞ்சருவி போக டைம் கிடைக்கலங்க, 5 ஃபால்ஸ் போக டைம் கிடைக்கல. கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் அஞ்சருவியை காட்டுறேன். தேங்க்யூ, பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.